ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்லைம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலி பார்ட் 2 தான். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோ போய் பாருங்கள். ஓகேவா? சூப்பராக இருந்துச்சு அந்த வீடியோ. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஸ்லைம் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன், அப்புறம் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பூமர் இருக்குது பார்த்தீங்களா, பூமர் வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஸ்லைமே ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். ஸோ பூமர் வந்து நான் பிச்சு போட்டுக்கிறேன். அது ரொம்பவே சிம்பிளாக ரொம்ப நாள் வச்சு விளையாட முடிஞ்சுது. இது கட்டியாகவே ஆகலை. நான் வந்து ரொம்ப நாள் வச்சு விளையாண்டேன். ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒட்டும் சில நேரத்துக்கு ஒட்டும் போது நீங்கள் வந்து ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்திங்கன்னா ஒட்டாது. ஸோ நீங்கள் விளையாடும் போது ஒட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் மட்டும்தான் வேணும், வேறு எதுவுமே வேண்டாம். ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்துக்கோங்க, அப்போனா ஒட்டாது. இப்போ நான் வந்து பிரிச்சுட்டேன். இதே மாதிரி நான் இதையும் பிரித்து எடுத்துட்டேன். ஸோ மொத்தம் நான் வந்து 4 பூமர் போட்டேன். ஸோ 4 பூமர் போட்டது எனக்கு வந்து நிறையவே வந்துச்சு. நல்லா விளையாடவும் சூப்பராக இருந்துச்சு. நான் ஹாட் வாட்டர் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ ஹாட் வாட்டரை பூமரில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை வந்து நான் நல்லா ஸ்மச் பண்ணிக்கிறேன். அப்போனா எனக்கு சூப்பராக வரும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து கைட்டு மிக்ஸ் பண்ணோம்னா இன்னும் நல்லா வந்து அதில் இருக்க வந்து ஸ்வீட்லாம் வந்து போய் நல்லா அது மட்டும் இழுக்கிற மாதிரி பதத்துக்கு வரும். ஸோ அதுக்கு தான் நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு எடுக்கிறோம். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உண்மையிலே ரொம்பவே பிடிக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்த ஒரு ஸ்லைம் தான் இது. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. இது வந்து எனக்கு நெஞ்சு கட்டியாக தான் கிடக்கும், அப்படியே இருக்கும்னு தான் நினச்சேன். ஆனால் இது வந்து ஃபஸ்ட்டு கட்டியாக தான் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் நல்லா இது பண்ண தான் நல்லா வந்து ஸ்லைம் மாதிரி பதத்துக்கு வரும். ஸோ அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா அமுக்குனதுனால கொஞ்சம் இழுத்து வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி தான் வரும். ஸோ இதே மாதிரியே நீங்களும் பண்ணுங்கள். சூப்பராகவே இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சூப்பராகவும் இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்களா, அப்படி பண்ணியாச்சு. ஸோ வந்து நல்லா ஸ்மச் பண்ணிக்கிட்டேன். ஸோ எனக்கு உண்மையிலே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இழுக்க நல்ல பதத்தில் இருந்துச்சு. இழுக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நல்ல பபிள் ஸ்லைம் மாதிரியே இருந்துச்சு. அதனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் யாரெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா தெரியுது, இப்படி தான் வந்துச்சு. ஸோ அது வந்து அந்த தண்ணி வந்து வர ரெட் கலர் ஆகுது. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்படி பிஞ்சு தான் வரும். நீங்கள் உடனே பிஞ்சு தான் வருது, இது ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினச்சி தூக்கி போட்டுறாதீங்க. கொஞ்சம் நேரம் இது பண்ணிட்டே இருந்தீங்கன்னா தான் நல்லா வரும். நீங்கள் உங்களுக்கு நிறைய வேணால் ஒரு 10 பூமர் அப்படிக்கிட்டே போட்டிங்கன்னா நல்லா பெருசாக வரும். ஸோ அதனால தான் நான் சொன்னேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்லைம். நான் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அதான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பிஞ்சு தான் வரும். உடனே நீங்கள் பிஞ்சு வருதுன்னு நினச்சி தூக்கி போடுறீங்க தயவுசெய்து. பார்த்தீங்களா இப்போ எப்படி வந்திருக்குன்ட்டு. ஸ்லைம் இப்போ நம்மளுக்கு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்ச நேரம் நல்லா கையில் வச்சு விளையாண்டேன். ஒட்டவே இல்லை ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்த நாள் விளையாடும் போது ஒட்டும். ஸோ நீங்கள் தண்ணியில் போட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லை ஹாட் வாட்டர் எதுலனாலும் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அந்த பார்த்தீங்களா ரெட் கலரில் வந்திருக்கு. அதில் இருக்க இது ஸ்வீட்லாம் வந்து போயிருக்கு. அது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ பூமர் வந்து சாப்பிட்டா வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு பெரியவங்களாம் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் சாப்பிட முடியல அப்படின்னா நீங்கள் இப்படி வச்சு விளையாண்டுக்கோங்க. அது சூப்பராக இருக்கும். எனக்கு கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் விளையாண்டேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. விளையாடும் போது நல்லா ஜாலியாக இருந்துச்சு. விளையாடும்போது பார்த்திங்களா இந்த பபிள் ஸ்லைம் மாதிரி நான் சொன்ன மாதிரி வருதுல்ல. ஸோ இதுதான் நீங்கள் ரொம்ப நேரம் விளையாண்டிங்கன்னா நல்லா பபிள் ஸ்லைம் மாதிரியும் நீங்கள் வச்சு விளையாடலாம். சூப்பராகவே இருக்கும். நல்லா இழுக்கிறதுக்கும் நல்லா பெருசாக வந்துச்சு. நான் ஒட்டும் போதெல்லாம் நான் அந்த ஹாட் வாட்டரில் போட்டு திருப்பி எடுத்துக்கிட்டேன். ஸோ எனக்கு சூப்பராக இருந்துச்சு. ஹாட் வாட்டரில் போட்டு எடுக்கும்போது ஒட்டாமல் சூப்பராக விளாட எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராகவே இருக்கும். பூமர் நான் மொத்தமே 4 தான் வாங்கினேன். நாளைக்கே நீங்கள் வந்து சூப்பராக வந்து பார்க்கலாம். ஸோ நீங்களும் 4, 3 கூட வாங்கி பண்ணி பாருங்கள். ஸோ இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். தேங்க்யூ. see you and bye bye. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? தேங்க்யூ. see you and bye bye.